வயிற்று மூச்சு, நெஞ்சு மூச்சு, மேல் நெஞ்சு மூச்சு. இது 3 மூச்சு பயிற்சி. இதை செஞ்சோம்னா லங்ஸ் நல்லா வேலை செய்யும். தோல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஒழுங்கா இருக்கும். மலச்சிக்கல் சரியா இருக்கும். மூக்கு, நுரையீரல், பெருங்குடல், தோல் இது எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். நம்மளுடைய காத்துடைய பிரீத்திங் கெப்பாசிட்டி அதிகமாகும். மூச்சு பயிற்சி செய்ய போறோம். பொதுவா மூச்சு காத்தை இழுக்கும் பொழுது வயிறு பெருசாகும். மூச்சு வெளியே போகும்போது வயிறு சுருங்கும். இதுதான் நல்ல மூச்சு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு காத்து இழுக்கும் பொழுது வயிறு சுருங்கும், மூச்சு காத்து வெளியே விடும்போது வயிறு பெருசாகும். அப்படி இருந்தா நம்ம உடம்புல மூச்சு காத்து ஒழுங்கா இல்லைன்னு அர்த்தம். நீங்க அப்புறமா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்ப என்ன பண்ண போறோம், அதை சரி பண்ண போறோம். 3 வகையான மூச்சு பயிற்சி பண்ண போறோம். வயிற்று மூச்சு, நெஞ்சு மூச்சு, மேல் நெஞ்சு மூச்சு. இது எப்படி பண்ணணும்னா சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். முடிஞ்சவங்க பத்மாசனம் போடுறதுன்னா பத்மாசனம் போட்டுக்கலாம். இல்லை வஜ்ராசனம்னா வஜ்ராசனம் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஆசனம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ஆசனத்தில் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு பாருங்க, இடது கை சின்முத்ரா தொடைக்கு மேலே வச்சுக்கணும். வலது கை வயிற்றுக்கு மேலே வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாம். வயிற்றுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா மூச்சு காத்தை இழுக்கும் பொழுது வயிறை பலூன் மாதிரி பெருசு பண்றீங்க. நீங்களா மூச்சு காத்து வயிற்றுக்குள்ள போய் பலூன் மாதிரி பெருசாகிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. மூச்சு காத்து வெளியே விடும் பொழுது வயிறு சுருங்கணும். இந்த கை எதுக்கு வச்சிருக்கிறோம்னா அமுக்கருக்கு இல்லை, உள்ள போகுது வெளியே வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்ப என்ன பண்ண போறோம், 10 முறை பொறுமையா மூச்சு காத்து உள்ள நல்லா இழுத்து வயிறை பலூன் மாதிரி பெருசு பண்ணுங்க. மூச்சு காத்து வெளியே விடும் பொழுது வயிற்று சுருக்குங்க. கண்ணை மூடி 10 முறை. 10 முறை முடிச்சவங்க கண்ணை திறந்துக்கலாம். ஆரம்பிக்கலாம். பத்து முறை செஞ்சால் போதும். பத்து முறை முடிச்சவங்க கண்ணை திறந்துக்கலாம். அடுத்தது நெஞ்சு மூச்சு. நெஞ்சு மூச்சு எப்படி பண்ணோம்னா, சின்முத்ரா வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த சின்முத்ரால
3 விரலையும் மடிச்சு பிடிச்சிங்கன்னா இதுக்கு பேரு சின்மய முத்ரான்னு பேரு. சின்முத்ரா. 3 விரல உள்ள மடிச்சிடணும். நெஞ்சு குளிக்கிட்ட வச்சுக்கணும். இப்ப பாருங்க, முதல்ல பாத்துக்கங்க. நெஞ்சு விரிக்கணும். காத்து உள்ள போகும்போது நெஞ்சு விரியணும், காத்து வெளியே போகும்போது நெஞ்சு சுருங்கணும். பாருங்க, கை எதுக்குன்னா நெஞ்சு விரிஞ்சு சுருக்கிறதுக்கு. பாருங்க, இப்படி மூச்சு காத்து இழுத்து நெஞ்சு விரிய வைக்கிறோம். மூச்சு காத்த வெளியே போகும்போது நெஞ்சு சுருங்குது. இவர் கை இப்படி பண்ணக்கூடாது, இப்படி போயிட்டு வரக்கூடாது. பக்கவாட்டில் சும்மா பாருங்க. இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து 10 முறை பண்ண போறோம். முதுகு நேரா வச்சுக்கோங்க. பத்மாசனம், வஜ்ராசனம், சமணங்கால் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு கண்ணை மூடி பாருங்க. பொறுமையா மூச்சு காத்து இழுக்கும் பொழுது நெஞ்சு விரிவடையும், லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகணும். 10 முறை முடிச்சவங்க கண்ணை திறந்துக்கலாம். ஆரம்பிக்கலாம். மனதுக்குள்ள 1, 2ன்னு 10 முறை எண்ணிக்குங்க. 10 முறை செய்தால் போதும். 10 முறை முடிச்சவங்க கண்ணை திறந்து உட்காந்துக்குங்க. அடுத்தது மேல் நெஞ்சு மூச்சு. இங்கெல்லாம் காத்தே போறதே இல்லை. ஆக்சுவலாக லங்ஸ் நல்லா நிறைய பெருசா இருக்குது, நம்ம கொஞ்சம் தான் சுவாசிக்கிறோம். இங்க எப்படி காத்து கொண்டு போறதுன்னு பார்க்கலாம். மேல் நெஞ்சு மூச்சு இது எப்படி பண்ணோம்னா, ஆதி முத்திரை கட்டவரில் உள்ள வச்சு 4 விரலையும் மடிச்சிடணும். இதுக்கு பேரு கர்ப்ப முத்திரைன்னு பேரு. கர்ப்ப காலத்துல பெண்கள் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது இப்படிதான் இருக்கும். அது கர்ப்ப முத்திரைன்னு பேரு. பாருங்க, இந்த முத்திரை போட்டு கை எல் மாதிரி வச்சுக்கணும். பாருங்க, இப்படி எல் மாதிரி வச்சுக்கணும். இப்போ முதல்ல பார்த்துக்குங்க, கையை சுத்தக்கூடாது, ஷோல்டர் சுத்தணும். பாருங்க, இப்படி பாருங்க, ஷோல்டர் சுத்தும் பொழுது இப்படி சுத்தக்கூடாது, ஃப்ரண்ட்ல வரக்கூடாது. முதல்ல பேக்ல போகணும், அப்புறம் ஃப்ரண்ட்ல வரணும். கை எல் மாதிரி தான் இருக்கணும். சில பேர் ஒன்றும் கையை சுத்திட்டு இருப்பாங்க, கை சுத்தக்கூடாது. பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு ஷோல்டர் மட்டும்தான் சுத்தணும். பாருங்க, ஷோல்டர் விரியும் பொழுது மேல் நெஞ்சு விரியுமா, காத்த உள்ள வச்சு மேல் நெஞ்சுக்கு அனுப்பணும், உள்ள போகணும். ஷோல்டர் சுருங்கும் போது காத்து வெளியே வரணும். இப்படி கண்ணை மூடி 25 முறை செய்ய போறோம். ஆரம்பிக்கலாம். 25 முறை முடிச்சவங்க கண்ணை திறங்க. ஷோல்டர் மட்டும்தான் சுத்தணும். ஆரம்பிக்கலாம். ஆமா, ஷோல்டர் விரியும் பொழுது, நெஞ்சு விரியும் பொழுது மூச்சு இழுக்கணும், நெஞ்சு சுருங்கும் போது மூச்சை வெளியே விடணும். ஆரம்பிக்கலாம்.
பயிற்சி செய்யும் பொழுது 1 முதல் 25 முதல் மனசுல எண்ணிக்கங்க. இருபத்தைந்து முறை செய்தால் போதும். மேல் நெஞ்சு மூச்சு 25 முறை முடிச்சவங்க கண்ணை திறந்து உட்கார்ந்துக்கலாம். இப்போ நாம பார்த்த பயிற்சி